ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிருஷ்ணரை பற்றி தான் ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு முறை கிருஷ்ணனின் தன் தாய் அருகில் அமர்ந்து அவள் பாலை வெண்ணையாக பிசைவதை பார்த்து கொண்டிருந்தான். அவள் முடிந்தவுடன் அவனுக்கு சாப்பிட வெண்ணெய் தாராளமாக வழங்கப்படும் என்று அவன் நம்பிக்கையுடன் இருந்தான். கிருஷ்ணன் என்ன நினைக்கிறான் என்று அவன் தாய் அறிந்து சிரித்தாள். உண்மை என்னவெனில், வெண்ணெயில் கை வைக்க கிருஷ்ணன் தன்னிடம் விளையாடும் தந்திரங்களை அவள் இரகசியமாக அனுபவித்தாள். அப்போது ஒரு பழ வியாபாரி மாம்பழம், புது மாம்பழங்கள், அவள் மாம்பழங்களில் புதிய மற்றும் ஜூஸியை விற்று கொண்டிருந்தாள். கிருஷ்ணாவின் தந்தை நந்தராஜ் பழங்கள் விற்பனையாளரை அழைத்து அவர்கள் வீட்டு வாசலுக்கு வந்தாள். புதியதாக பறிக்கப்பட்ட சுவையான மாம்பழங்களை தன்னுடன் 2 கூடைகளிலும் எடுத்து செல்வதை கிருஷ்ணா கவனித்தார். அவள் வீட்டிற்கு நுழைந்தவுடன் பழுத்த மாம்பழங்களின் இனிமையான நறுமணத்தால் வீடே நிறைந்துவிட்டது. அத்தகைய பழுத்த மாம்பழங்களை கண்டு அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். குறிப்பாக ஏற்கனவே பசியுடன் இருந்த கிருஷ்ணர் பெருமகிழ்ச்சி அடைந்தார். மக்கள் பணம் செலுத்துவதற்கு பதிலாக பொருட்களை பண்டமாற்றம் செய்யும் நாட்கள் அவை. பொருட்கள் பொதுவாக தானியங்களாக மற்றும் பிற பண்ணை பொருட்களாகவும் மாற்றப்பட்டன. நந்தராஜ் வீட்டிற்குள் சென்று ஒரு கூடை நிறைய தானியங்களை கொண்டு வந்தான். அவர்கள் கூடையை பழங்கள் விற்பனையாளரிடம் முன்வைத்து, ஒரு கூடை மாம்பழத்திற்கு இந்த கூடை தானியம் போதுமானதா என்று கேட்டார். ஒரு கூடை மாம்பழத்திற்கு ஈடாக ஒரு கூடை நிறைய தானியங்கள் கிடைத்ததில் பழங்கள் விற்பனையாளர் மகிழ்ச்சி அடைந்தார். அவள் பதிலளித்தாள், பெரும்பாலான மக்கள் பொதுவாக இந்த பல மாம்பழங்களுக்கு அரை கூடையே எனக்கு வழங்குவார். நீங்கள் மிகவும் தாராளமானவர். இவ்வளவு தானியத்திற்கு ஒரு கூடை மாம்பழத்தையே கேட்கிறீர்கள். கிருஷ்ணன் தன் தந்தை பண்டம் மாற்று செய்வதை உன்னிப்பாக கவனித்தான். அவன் மிகவும் சிறியவனாக இருந்தாலும் தானியத்திற்கு ஈடாக மாம்பழங்களை வாங்கலாம் என்பதை அவர் புரிந்து கொண்டார். சொந்தமாக சில மாம்பழங்களை வாங்க விரும்பினார். எனவே கிருஷ்ணன் உடனே வீட்டிற்குள் ஓடி சென்று தன் கைகளால் முடிந்த தானியங்களை இறுக்கமாக எடுத்து மூடிக்கொண்டு வந்தான். அந்த பழ வியாபாரியிடம் முன்னே வந்து, இந்த தானியத்தை வைத்து எனக்கு மாம்பழம் தருவீர்களா என்று கிருஷ்ணன் தன் குழந்தை குரலில் பேசினான். அதை கேட்ட பழங்கள் வியாபாரி கிருஷ்ணனை பார்த்து அப்படியே திகைத்து நின்றுவிட்டார். கிருஷ்ணன் தன் கையில் இருக்கும் தானியத்தை பழ வியாபாரியிடம் பார்த்தால் கொஞ்சம் தானியங்களே இருந்தன. கிருஷ்ணன் கையும் சிறிதல்லவா, அதனாலே கொஞ்சமாக தான் அவனால் எடுத்துட்டு வர முடிஞ்சிச்சு. அந்த தானியங்கள் குறைவாக இருப்பதை பார்த்த கிருஷ்ணன், இதற்கு நமக்கு மாம்பழங்கள் எதுவும் வாங்க முடியாது என்பதை உணர்ந்தார். சிறுவனின் முகத்தில் இருக்கும் ஏமாற்றத்தை பழ வியாபாரி கவனித்தார். அவள் மகிழ்ச்சியுடன் அவன் கொடுத்த தானியங்களை தன் சாக்குப்பையில் போட்டுவிட்டு கிருஷ்ணரின் கரங்களில் ஜூசியான தங்க மாம்பழங்களை நிரப்பினாள். சிறுவனின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார் மற்றும் அவரை சுற்றியுள்ள அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். நந்தராஜ் பழ வியாபாரியிடம் கொடுத்த தானிய கூடை திடீரென தங்கம் மற்றும் ரத்தினங்களாக நிறைந்த கூடையாகிவிட்டது. பழங்கள் விற்பனையாளருக்கு அவர் கண்களே நம்ப முடியவில்லை. அப்போதுதான் உணர்ந்தார், நிற்பது கிருஷ்ணன் தெய்வீக குழந்தை என்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.